நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பூடெக். நான் உங்கள் பூபதி. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெட்மி நோட் 6 ப்ரோ. ஸோ இதோட அன்பாக்சிங் ப்ளஸ் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற எல்லா வீடியோக்கும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ரெட்மி நோட் 6 ப்ரோ லான்ச் ஆகி இத்தனை நாளுக்கு அப்புறம் ஏன் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒரு வழியாக இப்போ தான் என் கைக்கு யூனிட் கிடச்சிச்சு. ஸோ நாமளும் நம்ம சேனலில் வந்து இந்தியாவில் லான்ச் ஆகாத ஒரு மொபைல் வந்து லான்ச்சுக்கு முன்னாடியே அதை பற்றி வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெட்மி நோட் 6 ப்ரோ ஃபாரின்லேருந்து இம்போர்ட்லாம் பண்ணோம். ஸோ கஸ்டம்ஸில் சில குளறுபடி ஆகி மொபைல் கிடச்சா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கிடச்சிச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ரெட்மி நோட் 6 ப்ரோ அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்மி நோட் 6 ப்ரோ டிவைஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக ரோஸ் கோல்டு வேரியண்ட்டு. ஸோ வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இது தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைக்ரோ யூஎஸ்பி கேபிள். ஆமாம், நீங்கள் கேட்குறது கரெக்ட் தான், மைக்ரோ யூஎஸ்பி கேபிள். ஒரு ட்ராவல் அடாப்டர் 10 வாட்ஸ் உள்ள ஒரு ட்ராவல் அடாப்டர், ஃபாஸ்ட் சார்ஜிங்லாம் கிடையாது. ஸோ இது எல்லாமே யூசர் மேனுவல், சிம் இஜெக்டிங் டூல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே காட்டல. ஸோ டிவைஸை கையில் எடுத்தோன்னே நான் ஃபீல் பண்ணுறது இது ஒரு மாதிரி ப்ரீமியமாக தான் இருக்குது. ஏன்னா மெட்டல் பில்ட்டில் கொடுத்துருக்கனால ரொம்ப நல்லா இருக்குது எனக்கு தொட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் ரெட்மி நோட் 5 ப்ரோவும் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்க்கக்குள்ள ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை பார்த்தோன்னே நான் டக்குன்னு தெரியுறது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோட நாச் தான். ஏன்னா இதோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6.26 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதோட நாச் இருக்கனால இதோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து மாறி இருக்கு. 19:9 அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இயர் பீஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டுவெல் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 20 மெகா பிக்சல் பிரைமரி சென்சார், 2 மெகா பிக்சல் வந்து டெப்த் சென்சார். ஸோ ஃப்ரண்ட்டில் இந்த பொக்கே மோட்லாம் எடுக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணலாம். டிவைஸோட டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அது இன்னும் ரிமூவ் பண்ணாமல் இருக்கிறது. ஷியோமிக்கு ஒரு ஹியூஜ் தம்ஸ் அப் தான் கொடுக்கணும். ஏன்னா இப்போ எல்லாரும் ஹெட்ஃபோன் ஜாக்கை ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் கேன்சலேஷன் அந்த செகண்டரி மைக்ரோஃபோனும் வந்து டாப்பில் தான் இருக்குது. இட்ஸ் ஓகே. ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸு இந்த தடவை வந்து அந்த ப்ரைமரி மைக்ரோஃபோன் வந்து வெளியே தெரியாத மாதிரி அந்த ஸ்பீக்கரோட அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதோடய கொடுத்துருக்காங்க. பட் யூஎஸ்பி சி டைப் கொடுத்துருந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிறது தோணுது. இதை நான் ரெட்மி நோட் 5 ப்ரோலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். 5 ப்ராப்ளம்ஸில் இப்போ சொல்லல. பட் 6 ப்ரோலையும் கொடுக்கல. இட்ஸ் ஓகே. ஸோ அப்படியே பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நார்மலாக நம்ம நோட் சீரிஸில் பார்க்குறதா நோட் 4லேருந்து அதே மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லை. இட்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரியர் கேமரா. ஸோ இந்த ரியர் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா 12 மெகா பிக்சல் பிரைமரி சென்சார் 1.9 அப்பரேச்சரில் வருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக 5 மெகா பிக்சல் அந்த டெப்த் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 2.2 அப்பரேச்சரில் வருது. இந்த பேக்ரவுண்ட் பிளர் பண்ணி ஃபோட்டோஸ் எடுக்கிறது. ஸோ இதெல்லாமே இதை வச்சு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். பேட்டரின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த காம்ப்ரமைஸும் பண்ணல. 4000 mAh கொடுத்துருக்காங்க. இதில் எதுவும் சுருக்காது, நமக்கு ஓகேவா தெரியுது. இது பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் சிம் கார்டு, அதாவது வந்து டுவெல் வோல்டேஜ் சப்போர்ட் பண்ணோம். அது ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஹைப்ரிட் சிம்ஸில் தான். ஒன்று உங்களால் ஒரு சிம் ஒரு மெமரி கார்டு தான் போட முடியும். அப்படி இல்லைனா 2 சிம் தான் போட முடியும். ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்க ஸ்பெசிஃபிக்கான வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4GB RAM 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6GB RAM வேரியண்ட்டும் இருக்குது. மைக்ரோ எஸ்டி கார்டும் பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 256GB வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். பட் நீங்கள் ஒரு சிம்மை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ரெட்மி நோட் 6 ப்ரோவில் எடுத்தது. எந்த விதமான எடிட்டும் பண்ணாது. ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 6 மணி கிட்ட ஆயிடுச்சு நான் ஃபோட்டோஸ் எடுக்கக்குள்ள. ஸோ அதனால் லோ லைட்டில் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் ஏஐ கொடுத்துருக்கனால கலர்ஸை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி காட்டுது. நேச்சுராக இருக்கிறதோட லைட்டான பூஸ்ட் இருக்கிறப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு இமேஜஸ் பார்க்கக்குள்ள நல்லாயிருக்கும். பெருசாக வந்து ரொம்ப எடிட் பண்ண மாதிரிலாம் தெரியாது பார்க்குறதுக்கு உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஃபோட்டோஸ் எடுக்கிறது சாயந்தரம் ஒரு 6 மணி கிட்ட ஆகிட்டனால சில ஃபோட்டோஸ் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ ஃபுல் ரிவ்யூ அப்போ இதை நம்ம இன்னும் ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணலாம். சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் தி பாக்ஸ் வந்து MIUI 9 இருக்குது. இந்த MIUI 9 பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு 8.1 ஓரியோவுக்கு மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓரியோக்கு அப்புறம் அப்டேட் வருமானு தெரியாது. பட் MIUI 10 ஆன் பண்ணி செட்டப் பண்ணக்குள்ளேயே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்டேட் அவைலபிள்னு சொல்லிட்டு. பட் ஓகே அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த இடத்துல நம்ம வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இன்னும் கொடுத்துருக்கலாம். இனிஷியல் இம்ப்ரெஷனை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்னா சொல்லலாம். 14,000 ரூபாய் கொடுத்து வாங்குற ஒரு டிவைஸ்க்கு. பட் ரெட்மி நோட் 5 ப்ரோ வச்சிருக்கவங்களுக்கு இது ஒரு அப்கிரேடாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இதோட ஃபுல் ரிவ்யூவில் தான் அதுக்கான ஆன்சர் தெரியும். இதை இன்னும் நல்லா யூஸ் பண்ண வேண்டி தான். இந்த டிவைஸை வச்சு வேறு ஏதாவது டெஸ்ட் பண்ணணும் இல்லை ஏதாவது குறிப்பிட்ட வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சால் அந்த வீடியோ நான் ரெடி பண்ணுறேன். ஸோ தட்ஸ் ஆல் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா எப்படி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Love you guys. Thank you for watching the video.